350க்கும் மேற்பட்ட குழம்பு மற்றும் கிரேவி வகைகளை குறைந்த சமயத்தில் செய்து கோவையைச் சேர்ந்த சமையல் கலை நிபுணர் உலக சாதனை. கோவை கமட்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் அருண்பாபு தனியார் நட்சத்திர ஓட்டலில் தலைமை சமையல் கலை நிபுணராக உள்ள இவர் குழம்பு மற்றும் கிரேவி வகைகளை வேகமாக செய்வதில் தனித்திறமை கொண்டவர். இந்நிலையில் இதில் சாதனை புரிய விரும்பிய அருண்பாபு 6 மணி நேரத்தில் 350க்கும் மேற்பட்ட குழம்பு மற்றும் கிரேவி வகைகளை செய்து அசத்தியுள்ளார். இதில் செட்டிநாடு, சவுத் மற்றும் நார்த் இந்தியன், சைனீஸ், சைவம் மற்றும் அசைவ மல்டி குசைனாக செய்துள்ளார். குறிப்பாக ஒரே இடத்தில் ஹைதராபாதி, ஹன்சாய், பஞ்சாபி, மலாய், தாய், செட்டிநாடும், கேரள, மலபார் என மல்டி குசைனில் மட்டன், சிக்கன், மீன் மற்றும் முட்டை, இறால், கிரேவி குழம்புகளை சமைத்துள்ளார். அதேபோல் சைவ வகையில் பூண்டு, காரக்குழம்பு, மிளகு, மோர், சாம்பார் என 350க்கும் மேற்பட்ட கிரேவி குழம்பு வகைகளை செய்த இவரது சாதனை நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. வணக்கம், என் பேர் அருண்பாபு. நான் வந்து பார்த்திங்கன்னா 13 வருஷமாக செஃப்பாக இருக்கேன். இப்போ வந்து 13 வருஷமாக செஃப்பாக இருக்கேன். வித் ஆல் தி குசைன்ஸ், மல்டி குசைனில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ப்ரைவேட் ஹோட்டல் எல்லாம் ஒர்க் பண்ணது ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு நான் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா 350+ கிரேவிஸ் பண்ணியிருக்கேன். வித் இன் சவுத் இந்தியன், நார்த் இந்தியன், சைனீஸ், காண்டி, இந்த இதில் எல்லாத்துலேயும் கிரேவிஸ் அண்ட் கரீஸ் நான் பண்ணியிருக்கேன். இந்த இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 மணி நேரத்தில் வந்து இண்டிவிஜுவலாக சோலோ பர்ஃபார்மரை வச்சு பண்ணது. 6 மணி நேரத்தில் இந்த இதை நான் பண்ணியிருக்கேன். வித் இன்க்ளூட் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வெரைட்டிஸ், தென் மட்டன் வெரைட்டிஸ், சிக்கன் வெரைட்டிஸ், அப்புறம் சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் வெரைட்டிஸ், காண்டி, இது எல்லாம் இன்க்ளூடடாக பண்ணியிருக்கோம். இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ப்ரீவியஸ் இதில் பார்த்துருக்குறேன் நிறையா தாமு அவரெல்லாம் பண்ணதை வச்சு எனக்கும் ஒரு மோட்டிவில் நான் இது பண்ணது. அந்த மோட்டிவில் தான் ஃபுல்லாக பண்ணி இப்போ இந்தளவுக்கு ட்ரை பண்ணி இப்போ பண்ணியிருக்கேன்.